ஒரு கல்யாணம் நடக்கணும்னு எத்தனை தீபத்தை ஏத்துனீங்க, எத்தனை கடவுளை கும்பிட்டீங்க. எல்லாம் கை கூடி வரும்போது இப்படி கை கழுவிட்டு வந்து நிக்கிறீங்களே, ஏங்க? காதல் தாங்க காரணம். காதல்ங்கிறது சுவத்தை வச்சு எழுதுற சித்திரம் இல்லைங்க. பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் புதுசு புதுசா எழுதிக்கிறதுக்கு அது மனசுக்குள்ள உயிர் எழுதுற ஓவியம். சூரியன் தாங்க தினமும் உதிக்கும் தினமும் மறையும். காதல் ஒரு முறைதான் உதிக்கும், ஆயுசுக்கும் மறையாது. இதுதான் உங்களுக்கே தெரியுமே. பஸ்ஸை தவற விட்டா ஆட்டோல போலாங்க, ஆட்டோ தவற விட்டா ரிக்ஷால போலாங்க. ஆனா காதலை தவற விட்டவங்களுக்கு ரூட்டே கிடையாது. எங்க போனாலும் மனசு ஒரே இடத்தை தான் சுத்தி வரும், விட்ட இடத்தை. அதான் வந்துட்டேன். நீங்க இருக்கிற சந்தோஷத்தை தொலைச்சிட்டு இல்லாததை இருட்டுல தேடுறீங்க. தொலைச்சதை தொலைச்ச இடத்துல தானங்க தேட முடியும். வெளிச்சமா இருக்குங்கிறதுக்காக வேற இடத்துலயே தேட முடியும்? ஒருத்தரை விரும்பின நீங்க இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுங்கிறீங்க. உங்களை விரும்பின என்ன மட்டும் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றீங்க. இது என்னங்க நியாயம்? விருப்பம் இல்லாம ஒரு கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துறதை விட நாம விரும்புற ஒரு பொண்ணை பாத்துக்கிட்டு இருந்தாலே போதும்னு வந்துட்டேங்க. பார்த்தாவே போதும், சிரிச்சாவே போதும்னு கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. அப்படி எத்தனை நாள் வாழ முடியும்? ஏங்க வாழ முடியாது? இல்லாத ஒருத்தரை நினைக்கிறது போதும்னு உங்களால எவ்வளவு நாள் வாழ முடியுமோ அவ்வளவு நாள் என்னாலையும் வாழ முடியும். ஒரு பொண்ணோட காதல் அவ்வளவு உயர்ந்ததுன்னா ஒரு ஆணோட காதல் மட்டும் எந்த விதத்துலங்க தாழ்ந்தது? ஒரு குழந்தை ஊனமா பிறந்துருச்சுங்கிறதுக்காக எந்த தாயும் தான் குழந்தைய தூக்கி போட்டுறது இல்லைங்க. அந்த மாதிரிதான் என் காதலையும் ஒரு சின்ன ஊனம். பார்க்க முடியும், சேர முடியாது, பழக முடியும், வாழ முடியாது. அதுக்காக என் காதல் நான் தூக்கி போட்டுற மாட்டேன். 10 மாசம் சுமந்து பெற்ற குழந்தை மேல தாய்க்கு இருக்கிற பாசத்தை விட ஒரு மாசம் பார்த்து பழகி வர காதலுக்கு பவர் ஜாஸ்திங்க. சேராதுன்னு தெரிஞ்சும் எதுக்கு புள்ளி வைக்கணும்? ஏன் கோலம் போடணும்? சேர்ந்தாதான் காதல் இல்லைங்க. சேரவே முடியாதுன்னு தெரிஞ்சும் சூரியனை பாக்குறதே போதுன்னு வாழுதே சூரியகாந்தி, அது காதலுங்க. சேர்ந்து வாழ்ந்தாதான் காதல் இல்லைங்க. சேர முடியாம பிரிஞ்சு போனாலும் காதல் காதல் தாங்க. ஐ லவ் யூ. நான் உன்னை விரும்புறேன், நீ என்ன விரும்புறியாங்கிறது கேட்டு வாங்குற காதல். ஐ லவ் யூ. நான் உன்னை விரும்புறேன், நான் உன்னை விரும்பிக்கிட்டே இருப்பேன், நீ என்ன விரும்பாட்டியும் கூட. இதாங்க என் காதல், எதையும் எதிர்பார்க்காத காதல். நீங்க என்ன விரும்ப வேண்டாம், என்ன நினைக்க கூட வேண்டாம். எங்கேயாவது ஒரு இடத்துல எதிரெதிர வரும்போது தலையை குனிஞ்சிட்டே வந்தாலும் என்ன தாண்டி போகும்போது ஒரு பார்வை பார்த்துட்டு போவீங்களே, அது போதுங்க. அந்த பார்வையிலே நான் வாழ்ந்துருவேன். பொதுவா காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்க. என்ன அப்படி ஒதுக்கிட முடியாது. என் காதலுக்கு கண் இருக்கு. கண்டதும் காதல் கேட்டிருக்கோம், காணாமலே காதல் பார்த்திருக்கோம். பார்க்கறது மட்டுமே போதும்னு ஒரு காதல், அதாங்க என் காதல். இதுவும் இருந்துட்டு போட்டுமே. சூரியன் போற திசையெல்லாம் பார்த்துக்கிட்டே நிக்குமே சூரியகாந்தி, அந்த மாதிரி நீங்க போற வர திசையெல்லாம் பார்த்துக்கிட்டே நான் வாழ போறேன். இதாங்க என் வாழ்க்கை, இதான் என் முடிவு. வேற எந்த முடிவை விட இதாங்க நல்ல முடிவு. என்னாச்சு? ஏன் அழறீங்க? இல்ல, கொஞ்சம் இல்லைங்க. காதல் வேண்டாம் விடுங்க. ஒரு காஃபி கிடைக்குமா? வந்து ரொம்ப நேரமாச்சு. என்ன இவ்வளவு சீக்கிரம் காஃபி கொண்டு வந்துட்டீங்க? இல்ல, இது எண்ணெய். இன்னைக்கு சனிக்கிழமை, நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.